ஹலோ ஃப்ரெண்ட், உங்கள் ஃப்ரெண்டு காஞ்சி தலையம் பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோ வந்து என்னென்னா, இந்த சின்ன பசங்க ஓட்டுற பேட்ரி கார் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நிறைய பேருக்கு சர்வீஸுக்காக கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், இதுமாதிரி சர்வீஸ் பார்க்குறேன் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கண்ணே. அப்புறமா ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு தேடி ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சா அப்படி. அதனால் இந்த மாதிரி நீங்களும் யாராவது கஷ்டப்படுவீங்கிறதுக்காக, உங்களுக்கு தெரிஞ்சதுக்காக இந்த வீடியோ போடுறேன். அந்த சர்வீஸ் வந்து உங்களுக்கு வீட்டிலே வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதனுடைய வாட்ஸ்அப் நம்பரை உங்களுக்கு வீடியோவுடைய எண்டில் நான் போடுறேன், பார்த்துக்குங்க. கால் பண்ணி உங்கள் வீட்டுக்கே வந்தாலும் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாரு, இல்லை கொண்டு வந்து கொடுத்தாலும் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாரு. பாருங்கள், இது மாதிரி பேட்ரி காரு 5 வயசுக்குள்ளே இருக்க சின்ன பசங்க நம்ம ஓட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காரு. இதில் ஏதாவது ஃபால்ட்டுனா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் வீட்டுக்கே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. பாருங்கள், பைக்கு, எல்லா டைப்ஸும் வந்துமே சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. காரு, ஜீப்பு, இது போல். இல்லை ஓடல, உங்களுக்கு சர்வீஸுக்கு ஆள் கிடைக்கல, இது மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாரு. இது சென்னையில் தான் இருக்கார். பரவாயில்ல, வண்டியெல்லாம் பார்த்தா நம்ம நேச்சுரல் பெரிய பைக் இருக்கிற மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இது ஒரு காரு, இது சர்வீஸுக்கு வந்தது. ஃபால்ட்டு அதை ரெடி பண்ணுறாரு. உட்கார சீட்டு கட்டில் தான் இல்லை, பேட்ரி இதெல்லாம் இருக்குது. இது ஒரு ஃபால்ட்டு சர்வீஸுக்காக வந்தது, அதை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காக அதை சர்வீஸ் பண்ணுறாரு. என்ன ஃபால்ட்டு அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அது என்ன இதோ அதை வந்து எதாவது போயிருந்துச்சுன்னா இன்ஸ்ட்ருமெண்ட்டு அதை மாற்றி கொடுத்துருவாரு. புதுசாகவே மாற்றிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை அதே ரெடி பண்ண முடிஞ்சால் அதே ரெடி பண்ணி கொடுப்பாரு. சின்ன பசங்க வந்து ஓட்டுறாருங்களா, அந்த கார் 5 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ஓட்டலாம். இது நிறைய பேர் சர்வீஸுக்கு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அதிலே மியூசிக்கு, அந்த வீல் ஹேண்டில் பார் அது கழட்டி சர்வீஸ் கழட்டிட்டு இருக்கிறாரு, அதனால் அது மாட்டில் வீல் திருப்புறது ஹேண்டில் பாரு. ஒன்றா கழட்டிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணுறாரு. இதுபோல் உங்களுக்கு எதாவது ஃபால்ட்டுன்னா நீங்கள் இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். சைடு பேட்ரி, வீலோட கீரு இதெல்லாம் இருக்குது அந்த பக்கம். பாருங்கள், இது வந்து ஆன் பட்டனு, அது பட்டன் அதை ஆன் சுவிட்சில் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுறாரு. அடுத்தது இது ரிவர்ஸு ஃபார்வேர்டு சுவிட்சு நினைக்கிறேன். எதாவது ஃபால்ட்டுன்னா செக் பண்ணி அதை என்னவோ மாற்றி கொடுத்துருவாங்க. அதுக்கான சார்ஜு வாங்கிக்குவாங்க. உங்கள் வீட்டில் அது மாதிரி குட்டி பசங்க ஓட்டுற கார் ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேபோல் இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வேணும் போது நான் போடுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ எதனா வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணி நான் போடுறேன். ஏதாவது டவுட்டு எலக்ட்ரிக்கலில் எந்த ஒரு இதாக இருந்தாலும் கேளுங்க. அது சுவிட்சு ப்ராப்ளமா என்னன்னு தெரில. இதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது இருந்தால் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு உடனே பதில் சொல்லுவார்.
நம்ம சரவணா ஸ்டோரில் கூட நிறையா கார்லாம் நான் பார்த்துருக்குறேன். அதை கூட வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், லாஸ்ட்டில் இருக்குது. நிறைய பேர் வாங்கிட்டு ஃபால்ட்டான முன்னாடி சரி பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் மூளையில் அது மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. நிறையா வீட்டுகளில் பார்த்துருக்கோம். அது மாதிரி எதனா ஃபால்ட் இருந்தால் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை உங்களுடைய கருத்துக்கள்லாம் சொன்னீங்கன்னா தான் அடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கும். சர்வீஸ் பண்ணிட்டாரு. நீங்கள் ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் வண்டி. பாருங்கள், இது நான் சரவணா ஸ்டோரில் பார்த்தது. அதெல்லாம் இருக்குது. குரம்பேட்டை சரவணா ஸ்டோரு. பாருங்கள் எவ்வளோ பைக்கு, காரு, ஜீப்பு எல்லாமே நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி வண்டி தான். இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டு ஏதாவது சின்ன ஃபால்ட் ஆகிட்டா விட சரி பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் அதை ஓரம் கட்டி வச்சிடுறாங்க. அதனால் உங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். பார்த்துட்டு உங்களுடைய கருத்தில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.